ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி காணும் பொங்கல். காணும் பொங்கலோடைய ஸ்பெஷல் என்னென்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். வீட்டுக்கு முன்னாடி நெல், கேவுரு எல்லாம் போட்டு நல்லா பச்சை பசேன்னு இப்படி தான் இருக்கும். முன்னாடி நாள் நைட்டே நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டாங்க. அது காலையில் எழுந்து க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் நாட்டுக்கோழி குழம்பும் சாப்பிட்டு லஞ்சுக்கு சாதம், மட்டன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் முட்டை சாப்பிட்டு லஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பொங்கல்னாவே ஸ்பெஷல் என்ன, கரும்பு தானே. கரும்பை சாப்பிட்டு இந்த பொங்கலை முடிச்சிட்டோம்.